மேம் சொல்லுமா. பேஷண்ட் பேர் சந்திரன் மேம். ஈரோட்லேருந்து கால் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வயசு 28 ஆகுதுங்க மேம். அவருக்கு வந்து வறட்டு இருமல் வந்துட்டே இருக்குங்களாங்க மேம். 6 மாசமாக விட்டு விட்டு வந்துட்டு இருந்துச்சுங்களாங்க மேம். வீட்டு வைத்தியெல்லாம் பண்ணி பார்த்தாருங்க மேம். பண்ணும்போது கொஞ்சம் பெட்டராக இருக்குது. அப்புறம் மறுபடியும் வறட்டு இருமல் வருதுன்னு சொல்லியிருக்காருங்க மேம். இந்த 1 மந்த்தாக கண்டினியூஸாக வந்துட்டே இருக்குங்களாங்க மேம். அதை பற்றி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண சொல்லி கேட்டிருக்காருங்க மேம். கண்டிப்பாக பண்ணலாம். சந்திரன் ஐயா, உங்களுக்கான தெளிவான விளக்கமாக இது இருக்கக்கூடும். உங்களை மாதிரி நிறைய பேர் இந்த ட்ரை காஃப் சிரமம் இருந்துகிட்டே இருக்குது. அதாவது வறட்டு இருமல் கண்டினியூஸாக சளி இல்லை, ஆனால் இருமல் வந்துக்கிட்டே, இருமல் மட்டும் ரொம்ப பாதிச்சுட்டே இருக்குன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த பதிவு உங்களுக்கானது தான். கண்டிப்பாக உங்களோட பிரச்சனைக்கான காரணத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். முழுசாக பொறுமையாக இந்த பதிவை பாருங்கள். இந்த வறட்டு இருமல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஏன் கண்டினியூஸாக வரணும்? அந்த வறட்டு இருமல் நம்மளுக்கு என்ன சொல்ல விரும்புது? திரும்ப திரும்ப ஏன் அந்த சிரமம் நம்ம கொடுத்துட்டே இருக்க நம்ம பாடி? நல்ல கவனிங்க. நீங்கள் வீட்டு வைத்தியம் எடுக்கிறீங்க அல்லது மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க, வெளியிலேருந்து ஒரு ப்ராப்பராக மெடிசன் எடுக்கிற வரைக்கும் பெட்டராக இருக்கிற மாதிரி இருக்குது. திரும்ப அந்த பிரச்சனைகள் ஒரு கேப்பில் மறுபடியும் ரிப்பீட் ஆகிற மாதிரி இருக்குது. இது ஏதாவது உங்கள் பாடியில் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குங்கிறத உங்களுக்கு புரிய வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணதுனாவது அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறீங்களா? அதுதாங்க உண்மை. நீங்கள் என்ன நினச்சிட்ருக்கீங்க? தொண்டையில் பிரச்சனை இருக்குது, நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனை, அப்படி தானே நீங்கள் நினைக்கிறீங்க. உங்கள் கருத்து இந்த பதிவில் கண்டிப்பாக மாறக்கூடுங்க. உங்களோட வறட்டு இருமல் ஒரு 3 மாதமாக இருக்குது, 6 மாதமாக இருக்குது, 1 வருஷமாக விட்டு விட்டு இருக்குது அல்லது கண்டினியூஸாக இருக்குது அப்படின்னா நாங்கள் சொல்கிறோம் உங்களுக்கு மலக்குடல் சம்மந்தமான பிரச்சனை இருக்குது. ஒன்று மோஷன் சிரமம், கான்ஸ்டிபேட் ஆகிட்டுருக்கீங்க, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போகுது, 2 நாளைக்கு ஒரு தடவை தான் போகுது, மெடிசன்ஸ் ஏதாவது எடுத்துகிட்ருக்கேன் அப்போ தான் நார்மலாக இருக்கேன், இல்லைன்னா கண்டிப்பாக மோஷனே போகாது, 4-5 நாள் கூட ஆகிடும், இப்படி ஏதாவது ஒரு விஷயம், ரெகுலராக மெடிசன்ஸ் எடுத்தால் தான் மோஷன் போகுதுன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருப்பீங்க. கேஸ் நிறையா ரிலீஸ் ஆகிட்டுருக்கிற மாதிரி இருக்குது, அல்லது ஒரு நாளைக்கு 2-3 தடவைக்கு மேலே மோஷன் போகிறோம், மார்னிங் எந்திரிச்ச உடனே மோஷன் போயிடுறோம், அப்புறம் சாப்பிட்ட பிறகு மோஷன் போகிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது, மோஷன் போகிறோம், அல்லது மார்னிங் அண்ட் ஈவினிங், மார்னிங் அண்ட் நைட் இப்படி மாற்றி மாற்றி மோஷன் போயிட்டுருக்கோம். மார்னிங் எந்திரிச்சோன்னா மோஷன் போகிறதே கிடையாது, 11 மணி 12 மணி இப்படி மாதிரி மோஷன் போயிட்டுருக்குறோம். திடீர்னு மோஷன் டென்ஷன் ஆனால் மோஷன் வந்துடுற மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. 2-3 தடவைக்கு மேலே மோஷன் ஸ்டமக் வாஷ் பண்ணுற மாதிரி இருக்குது, ரொம்ப வலிக்குது, ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது. இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனை ரொம்ப நாளாக உங்களை பாதிச்சுட்ருக்கணும். இதுதான் உங்களோட வறட்டு இருமலுக்கு ரீசன்னா உங்களால் நம்ப முடியுதா? கோரிலேட் பண்ணி செக் பண்ணுங்கள். உங்களோட பிரச்சனைகளுக்கு அக்குபஞ்சர் சிறந்த தீர்வு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள்.